அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம தோட்டத்தில் அடுத்தடுத்து வாங்கின செடிங்களை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இது கிரேப் செடி. மொத்தம் 4 கிரேப் செடி வாங்கியிருந்தோம். நம்ம டெரஸ் கார்டனில் ஒரு செடி வச்சுட்டு தோட்டத்தில் 3 செடி மாற்றிட்டோம். இது அரை நெல்லிக்காய். இது மல்பெரி செடி, ஸ்ட்ராபெரி செடி. இந்த ஸ்ட்ராபெரி செடி வேணும்னா நம்ம கமெண்ட்டில் போயிட்டு ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த செடி வந்து சேரும். தேங்க்யூ. இது மல்பெரி செடி. இந்த மல்பெரி செடி உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் இது உங்களுக்கு வாங்கித்தரேன். குறைஞ்ச ரேட்டில் நான் பர்ச்சேஸ் பண்ணித்தரேன். தேங்க்யூ.